Hello viewers, உங்களோட ஐகானிக் RD350க்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் NMW கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தீங்களா, இதுதான் அந்த ப்ராடக்ட். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா CNC Billet ஹெட் உங்களோட இன்ஜினுக்காக. இது என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ட்ராக் ரேஸுக்குள்ள செட்டப்பு. இது உங்கள் வண்டியில் இன்ஜினில் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், பெட்டர் கூலிங் அண்ட் பெட்டர் ரிலையபிலிட்டி. ஸோ இதனால் உங்கள் வண்டி பார்க்குறதுக்கு அழகாகவும் மட்டும் இல்லாமல் ஒரு பீஸ் மோடில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ RD350 லவர்ஸ், நீங்கள் ஒரு ட்ராக் ரேஸராக இருந்தால் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு. சரிப்பா, என்ன ட்ராக் ரேஸ்க்கு மட்டும் தான் பண்ணுவீங்களா, எங்கள் ஸ்ட்ரீட் பீப்புளுக்கெலாம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே என்ன இருக்குது. ஸோ இது வந்து ஸ்ட்ரீட் பீப்புளுக்காக. ஸோ உங்களுக்கு ஸ்டேஜ் 2 அந்த மாதிரி செட்டப்பில் இருக்குதுனால நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எகெயின் ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீட் போகிறீங்க, டிராஃபிக்கில் போகிறீங்க, உங்கள் வண்டி கூலிங் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வித் அ ஹை கான்ஃபிடன்ஸ் யூ கேன் ட்ரஸ்ட் யுவர் பைக், புஷ் இட் ஹார்ட் and ride safe, be safe.